கடல் வானம் மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா, உறவை பிரிக்க முடியாதடா. மலர்ந்து மலராத பாதி மலர் போல மலரு விழி வந்தனே, வந்து விழிந்து விழியாத காலை பொழுதாக விளைந்த கலை அண்ணனே, விளைந்த கலை அண்ணனே. வாழ பிறந்தாயடா, நாம் இருவரும் ஒன்றாய சேர முடியாமல் கால விதியானதா, கால விதியானதா. நதியில் விளையாடி கொடியில் மார்மீதும் தோல் மீதும் சுமந்து உன்னை அன்போடு பண்போடு பாதத்தோடு வளர்க்கலாம் என்று எண்ணினே. இந்த அன்னை விட்டு பிரிந்து விட்டாயா ராஜா? உன்னை பிரிந்து இந்த உலகில் நான் வாழ்வதா, நான் இறப்பதா ஒன்றுமே புரியவில்லையே. தலை கட்டி கணவரும் எனக்கு நாடுதான் முக்கியம், நாட்டு மக்கள் தான் முக்கியம் என்று பிடிவாதமாக உன்னை எடுத்து சென்றாரு. கொன்றாரா? உன்னை விட்டாரா? அத்தா பலமுறை எடுத்துறத வார்த்தை கேளாமல் பிடித்து எடுத்து சென்று விட்டீரே அத்தா. நீ போன தடம் பார்த்து தானே
மக்களுக்கு இரையாகும் பொழுது இந்த மகனையும் இரையாக போகிறான் இந்த மன்னன். விதி வலியது. நல்லோர் மனம் நடுங்க செய்வது பாவம். வலியோரை வழக்கிட்டு மானம் கெடுப்பது பாவம். மனம் ஒத்த நட்பிற்கு வஞ்சம் அளிப்பது பாவம். கோல் சொல்லி ஒரு குடும்பத்தை கலைப்பது பாவம். பசித்தோர் முகம் பாராது இருப்பது பாவம். குருவை வணங்க தயங்கி நிற்பது பாவம். ஆனால் சிசுவதை செய்வது அதை விட மேலான பாவம். மக்களுக்காக இந்த மன்னன் துணிவோடு இந்த கொடூர செயலை செய்கிறேன். யார் அங்கே காவல்? இந்த பாருடா, கண்ணுக்கு கண்ணான கண்மணியை இந்த செல்வனை உன்னிடம் ஒப்படைக்கிறேன். அப்படியே ஆகட்டும் ஐயா. இவனை நீ வளர்க்க வேண்டும் என்று நான் தரவில்லையடா. அரவங்காடு இவனை கொண்டு சென்று இரு கூறாக வெட்டி வீழ்த்தி அந்த உதிரத்தை என்னிடம் கொண்டு வர வேண்டும். அப்படியே ஆகட்டும் ஐயா. அப்படி நீ செய்ய மறுத்து விட்டால் இந்த தரையில உருளும். புரிந்து செயல்படும். சரிங்க ஐயா. காட்டுக்குள்ள வந்தாச்சு. இந்த குழந்தை வெட்ட சொன்னாரு. இந்த குழந்தை பக்கத்துக்கு பாவமா இருக்குது. இந்த குழந்தை நம்ம இங்கே விட்டு போயிடலாம். அவர் சொன்ன மாதிரி ரத்தத்தை தூந்து சொன்னாரு. ஒரு ஓனாவை அறுத்து அதோட ரத்தத்தை திரும்ப வைக்கலாம். இந்த குழந்தை நம்ம இங்கே விட்டு போயிடலாம். தஞ்சாவூர் மண்ணெடுத்து